வணக்கம், நான் டாக்டர் மைத்லி. இன்னைக்கு நிகழ்ச்சியில தலைமுடியில ஹேர் ட்ரையர் பயன்படுத்துறதால என்ன மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும், நம்ம தலைமுடியில இது என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்றத பத்தி தெளிவா பார்க்கலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல தலைக்கு குளிச்சதும் தலைமுடிய காய வைக்க கூட நேரம் இல்லை அப்படின்ற ஒரு காரணம் சொல்லி ஹேர் ட்ரையர் அடிக்கடி பயன்படுத்துவாங்க. நிறைய பேர் தொடர்ந்து தினமுமே பயன்படுத்துவாங்க. இந்த ஹேர் ட்ரையரை உங்க தலைமுடியில நீங்க பயன்படுத்தும் போது இயற்கையான முறையில தலைமுடிய காய வைக்காம இப்படி ஆர்டிபிஷியலா ஒரு ஹீட் நீங்க கொடுக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்க தலைமுடியில என்ன ஆகும்னா அழுத்தமும் வெப்பமும் அளவுக்கு அதிகமா ஏற்படும். அளவுக்கும் அதிகமான இந்த வெப்பம் அழுத்தம் உங்க தலைமுடியில படும்போது தலைமுடியோட புறத்தோல் பாதிப்படையும். புறத்தோல் அப்படின்றது தலைமுடியோட அவுட் சைட் லேயர், வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு லேயர், கியூட்டிகல்னு சொல்லுவோம். இந்த ஹேர் கியூட்டிகல் முதல்ல பாதிப்படையும். ஹேர் கியூட்டிகல்ல பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஹேர் பிரேக்கேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அதே மாதிரி தலைமுடி உதிர்வு ஏற்படுறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அந்த அழுத்தமும் வெப்பமும் என்ன ஆகும்னா அளவுக்கு அதிகமா உங்க தலைமுடி உதிர்வு அதிகமாக்கும். தலை குளிச்சுட்டு அந்த ஈரத்தோட அப்படியே நீங்க உடனே ரொம்ப ஸ்பீடா நீங்க அந்த அதாவது 3 இருக்கும் இல்லையா, லோ மீடியம் ஹைன்னு இருக்கும். நிறைய பேர் வந்து டைரக்டா ஹை யூஸ் பண்ணுவாங்க. ஹை ஸ்பீட் யூஸ் பண்ணிட்டு நீங்க அப்படியே தலைமுடியை காட்டும் போது என்ன ஆகும்னா, தலைக்கு குளிச்சுட்டு வந்ததும் உங்க தலைமுடியோட அந்த துளைகள் வந்து கொஞ்சம் தளர்ந்து இருக்கும். அந்த இடத்துல அளவுக்கு அதிகமான அந்த வெப்பத்தை நீங்க காட்டும் போது தலைமுடி உதிர்வு சீக்கிரமே ஏற்படும். அளவுக்கும் அதிகமான தலைமுடி உதிர்வு ஏற்படுறதுக்கு நிறைய பேருக்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா நிறைய டயட் கவுன்சிலிங்ல ஹேர் ஃபாலுக்கு டயட் கேட்டு வரவங்க இந்த ஹேர் ட்ரையர் பயன்படுத்துறது அதுவே ஒரு முக்கியமான காரணமா தலைமுடி கொட்டுறதுக்கு இருக்கு. இந்த ஹேர் ட்ரையர் பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா ஸ்பிளிட் எண்ட் சீக்கிரமே வரும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த கியூட்டிக்கல் லேயர் பாதிப்படையும், பிற்காலத்துல ஹேர் வந்து அந்த எண்டுல பாத்தீங்கன்னா ஸ்பிளிட் எண்ட் அதிகமா ஏற்படும். தலைமுடியோட கலரே வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் நாளடைவுல. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் முடி கருப்பு நிறம் போய் செம்பட்ட முடி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, முடி கொஞ்சம் கொஞ்சமா ஹேர் கலரை சேஞ்ச் பண்ணக்கூடிய தன்மையும் இதுல நிறையவே இருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச அளவு ஹேர் ட்ரையர் அவாய்ட் பண்ணுங்க. இந்த ஹேர் ட்ரையரை தொடர்ந்து பயன்படுத்துறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தலைமுடியோட அடிபாகம் ஸ்கேல்ப்ல வந்து ட்ரைனஸ் அதிகமாகும், ஈரத்தன்மை கம்மியாகும். ஈரப்பசப்பு தன்மை கம்மியாகி உங்களுக்கு ட்ரைனஸ் வறட்சி தன்மை அதிகமாகும் போது பொடுகு தொல்லை ஏற்படும். இந்த ஹேர் ட்ரையர் தொடர்ந்து பயன்படுத்துறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரமே டேண்ட்ரஃப் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம முடியோட வேர் பகுதி இருக்கு இல்லையா, ஹேர் ஃபாலிக்கல்னு சொல்லுவோம். இந்த ஹேர் ஃபாலிக்கல்ஸ் ஒவ்வொன்றையுமே நல்லா வீக்கன் பண்ணிடும். நம்ம ஹேர் ஃபாலிக்கல்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இயற்கையான முறையில தலைமுடி காய வைக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் என்ன செய்வாங்க, அதை நான் சொன்ன மாதிரி லோ மீடியம் ஹைன்னு 3 ஸ்பீட் இருக்கும். டைரக்டா ஹை ஸ்பீட் வைப்பாங்க. நீங்க ட்ரையர் டெய்லி பயன்படுத்துறீங்கன்னா முடிஞ்ச அளவு லோ ஸ்பீட் வச்சுக்கோங்க. ஏன்னா 50 to 55 டிகிரி செல்சியஸ்க்கு மேல நீங்க வைக்கிறது உங்க தலைமுடி ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவு இயற்கையான முறையில நம்ம தலைமுடியை காய வைக்கலாம். தலைமுடியை காய வைக்கிறதுக்கெல்லாம் அவசரமா எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஹேர் ட்ரையர் பயன்படுத்துறத தவிர்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விழிப்புணர்வு தான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும்